ஸ்கூலில் தள்ளி அவங்கள படிக்க வச்சு வெளியே கொண்டு வந்தால் வாழ்க்கையில் அவங்க சிறப்பாக இருப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பள்ளி கல்வி மட்டும் ஒரு குழந்தைய மிக உயர்ந்த நிலைக்கோ, என்னுடைய கடந்த 20 வருஷ அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ப்ரொஃபஷன்ஸை நாங்கள் பார்த்துருக்கோம். அவங்க துறையில் நல்லா இருக்காங்க, ஆனால் வாழ்க்கையை வாழ்கிற விதம் பார்த்தீங்கன்னா மிக மோசமாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அடிப்படையாக அவங்களுக்கு வாழ்க்கை கல்விங்கிறது இல்லை வாழ்க்கை திறன்கிறது லைஃப் ஸ்கில்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. சிலருக்கு அது சுத்தமாகவே இல்லைங்கிறதா உண்மை. வாழ்க்கை கல்விக்கு முக்கியமே கொடுக்கறது இல்லை. படித்து மார்க் வாங்கி ஒரு நல்ல காலேஜில் சீட் வாங்கி முடித்ததுக்கப்புறம் ஒரு சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனலாவோ இல்லை அவன் படித்த படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலையை தேடி இந்தியாவில் கொஞ்சம் நேரம் வேலை செஞ்சுட்டு வெளிநாட்டில் போய் விசா வாங்கி ஒரு யூஎஸ்ஓ யூகேவோ போயிட்டு வந்தால் தன் குழந்தை மிக பிறந்த வெற்றியாளனாக மாறிட்டு தான் பல பேர் நினைக்கிறாங்க.